ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசினல். உங்கள் அனைவருக்கும் மெடிசனில் வரவேற்கும். இன்றைக்கி உங்கள் ஸ்க்ரீன் முன்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஃப்னிக்ஸ் காஃப் சிரப். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மெடிசனல் சேனலில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ட்ரக் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ் இல்லை என்னென்ன உள்ளடைந்திருக்கிற பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்ரோமிதார்ஃபேன், ஃபெனைலெப்ரைன், குளோர்ஃபெனிரமைன், மேலைட் 3 வகையான உள்ளடைந்திருக்கிற பொருட்கள் இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக எதுக்கு ரிலேட்டடானு பார்த்தீங்கன்னா 100% இது வந்து காஃபு மற்றும் வந்து சளி, ரன்னிங் நோஸ் இருக்கட்டும், ப்ளஸ் வந்து இருந்திங்கன்னா நிறையா பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப மூக்கடைப்பு, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நிவாரணமாக கொடுக்குற ஒரு மெடிசன் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த காஃப்னிக்ஸ் சிரப் தான். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது ஈஸியாக அவைலபிலிட்டியான்னு பார்த்திங்கன்னா 100% ஈஸியாக உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் ஈஸியாக அவைலபிலிட்டியான மெடிசன். இது வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் ஹெச்டெக் தான், ஹேஸ் டைரக்டட் டு ஃபிசிஷியன். மருத்துவர் சார்ந்து தான் எடுக்கணும், அவர் சாராமல் தயவு செஞ்சு எடுக்கக்கூடாது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆஸ் டைரக்டட் டு ஃபிசிஷியன். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து எல்லா ட்ரக்ஸும் வந்து டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணி தான் வந்து வாங்கினீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து மெடிக்கல்லையும் ஈஸியாக அவைலபிலிட்டியாக கிடைக்கும். வித்தவுட் ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிக்கல்லையும் கொடுக்க மாட்டாங்க. லைக் தட் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்ரோமிதார்ஃபேன், ஆன்டிடஸ்யூ, ப்ளஸ் வந்து ஃபினைலெப்ரைன் இருக்குது, குளோர்ஃபெனிரமைன், மேலைட், 2 வகையான ஆன்டிஹிஸ்டமைன் இருக்குது, ஒன்று இந்த ஆன்டிடஸ்யூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இந்த காஃப்னிக்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்காக என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இல்லை உள்ளடைந்துங்கிற பொருட்கள் அந்த மாதிரியான இரும்பல் மற்றும் ஜலதோஷம் மற்றும் அந்த சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து நிவாரணம் அடையும் ஃப்ரெண்ட்ஸ். 41 ருபீஸ்க்கு ஈஸியாக மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி. இது குழந்தைங்களுக்கு கொடுக்குற டோஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குழந்தைங்களை வந்து 2.5 ml கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்களுக்கு, அதுக்கு மேலே வந்து இது வந்து கொடுக்கக்கூடாது. இது நீண்ட நாட்கள் எடுத்திங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது சார்ந்து எதனாச்சும் பக்க விளைவுகள் வரதுக்கும் சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக லைக் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டிசீனஸ், குழந்தைகளுக்கு டிசீனஸ் ஆகும். இல்லைன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா இது வந்து ஹிஸ்டமைல் லெவல் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ரொம்ப அரிப்பு இல்லைனா நமைச்சல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக உருவாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் தலை சுற்றுதல், ஏன்னா இதை எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து நல்லா தூக்கம் வரும், ப்ளஸ் வந்து நல்லா தூங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் காஃப்னிக்ஸு. இன்னும் வந்து என்ன இதோட குட் இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சுகர் ஃப்ரீ இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சர்க்கரை கொடுக்குறோம், அதனால் வந்து சளி இருமல் அதிகமாகிடுமான்னு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு வகையான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஈஸியாக தாராளமாக கொடுக்கலாம், மருத்துவர் சார்ந்து எடுக்கலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது எத்தனை நாள் கொடுக்கலான்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டெய்லியும் மார்னிங் 2.5 ml, நைட்டில் ஒரு 2.5 ml கொடுத்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு நிவாரணம் அடையிறதுக்காக ஒரு ஹெல்ப்ஃபுல்லான மெடிசன் ஃப்ரெண்ட். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சார்ந்து என்ன டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிற மெடிசனல்.